Hi friends, this is our Silent Clay YouTube channel. Okay, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா நான் லாஸ்ட் கிளாஸ்ல என்ன சொல்லியிருந்தேன் அப்படினா ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஒரே ஒரு கலர் மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்படினு சொல்லியிருந்தேன். அப்புறம் பாத்தீங்க அப்படினா நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து UV எடிட்டிங், டெக்ஸ்சர் பெயிண்டிங் பத்தி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனா என்ன அப்படினா ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு நாம நிறைய கலர் கொடுக்கலாம். ஓகே, லாஸ்ட் கிளாஸ்ல நான் தப்பா சொல்லிட்டேன். அதான் நீங்க என்னன்னு பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதல நார்மல் கியூப் வச்சு தான் பண்ண போறோம். ஓகே, என்ன பண்ணலாம் அப்படினா அந்த கியூப் அதை ரொட்டேட் பண்ணி கலர் மாற்றி திருடுவாங்கள்ல, அதான் நீங்கள் பண்ண போகிறோம். ஓகே, எடிட் மோடுக்கு போய்க்குவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீவேர்டு வந்து உங்களுக்கு தெரியுமா எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகே, எடிட் மோடுக்கு போய்க்குவோம். போயிட்டு இதில் தான் நம்ம அது பண்ண போகிறோம். ஓகே, ஏன்னா நம்ம இது மாதிரி பண்ணாலும் அந்த எட்ஜஸ் வந்து இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மறுபடியும் டேப் எழுத்திட்டு, ஓகே அப்படியே கூட பண்ணலாம். டேப் எழுத்திட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக, ரொம்ப வேணாம், லைட்டாக அந்த ஒரு இது கிடைக்க வரைக்கும். ஓகே, இந்தளவு போதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு இருக்குது. இந்த நார்மலாக நீங்கள் நெட்வொர்க் செலக்ட் பண்ணிட்டு விட்டுருங்க. ஓகே, இதில் தான் வந்து நாம் அந்த க்யூப் வந்து செய்ய போகிறோம். அது என்னென்னா எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் வந்து ஒரே ஆப்ஜெக்ட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம இது எல்லாத்தையும் சப்டிவைட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து Ctrl+R அப்படிங்கிற ஒரு கீவேர்டு எழுத்திட்டு வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் அழுத்தினீங்க அப்படின்னா மல்டிபிள் இது வரும். அது எனக்கு ஸ்க்ரோல் பட்டன் ஒர்க் ஆகலை, ஸோ அதனால் நான் நார்மலாக கிளிக் பண்ணிட்டு ஓனி மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நீங்கள் ஓப்பன் பண்ணோடனே ஒரு ப்ளேஸ் காட்டுது பார்த்தீங்களா, அது வந்து கண்டிப்பாக மிடிலாக தான் காட்டும். ஓகே, அதுலேருந்து டாப்பு பாட்டம் ரெண்டுலேயும் சேம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். டிஸ்டன்ஸ் அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்காது. ஓகே, நாம் வந்து இதில் 3ஆக பிரிக்கணும், அதனால் நாம் ஒரு டிஸ்டன்ஸில் போடுவோம். ஓகே, போட்டுட்டு அப்படியே Ctrl+R இது பண்ணிட்டு வச்சுருவோம். ஓகே, இது வந்து சேம் டிஸ்டன்ஸ் அதான் காட்டும். இந்த இதுக்கு வந்து ஒரே டிஸ்டன்ஸ் அதான் காட்டும். ஓகே, அதே மாதிரி எல்லா சைடும் போடணும், மேலே போடணும். நெக்ஸ்ட்டு ஓகே, ஓகே, இதெல்லாம் வந்து எல்லா சைடும் ஆட் பண்ணிட்டோம். இதில் என்ன அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலிங் கொஞ்சம் பண்ணணும், அதை இப்போ பண்ண போகிறோம். டீட்டெயிலிங் பண்ணணும் என்ன அப்படின்னா அதை வந்து லைட்டாக அந்த க்யூப் திருப்புறப்ப பார்த்திங்க அப்படின்னா அது உள்ளேருந்து லைட்டாக மேலே வந்தால் அப்படி இருக்கும். அதுக்காக தான் இது வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் மோட் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு பக்கத்துலேயே நம்ம செலக்ட் பண்ணி அதை நம்ம பண்ணோம் அப்படின்னா சின்ன இதாகும். அதனால் ஒன்று இது கேப் விட்டு பண்ணுவோம். ஓகே, பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கீவேர்டு என்ன ஐ அப்படிங்கிற ஒரு கீவேர்டு அழுத்தி உள்ள லைட்டாக ஒரு சின்ன இது க்ரியேட் பண்ணிக்கிறோம், சின்னதாக லைட்டாக. ஓகே, பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இதுக்கும் பண்ணணும். ஓகே, பண்ணிட்டோம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே பண்ணணும். ஓகே, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். என்ன அப்படின்னா இதில் கேப் இருக்குது, ஸோ எல்லாத்தையும் ஒட்டு போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. சூஸ் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஐ எழுத்திட்டு இல்லை பண்ணுறோம். ஓகே, பயங்கரமாக செட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணாததுக்கெல்லாம் இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். இது நல்லா வாட்ச் பண்ணோம். ஒரு சிலது ஒரே மாதிரி இருக்கும், அதே நல்லா வாட்ச் பண்ணி தான் பண்ணணும். ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம். பார்த்திங்க அப்படின்னா இது இந்த இடத்துல டீட்டெயிலிங் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எல்லா சைடு பண்ணிட்டோமா ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும், எல்லா சைடும் செலக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒன் சைடு தவிர. ஓகே, எல்லா சைடும் நம்ம செலக்ட் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஐ எழுத்திக்கிறோம். ஓகே, பண்ணிட்டோம்.
தரோம். ஓகே, இதில் வந்து நம்ம பண்ணிட்டோம். இதில் வந்து இப்போ தான் அந்த டீட்டெயிலிங்கான ஒரு வேலையை பார்க்க போகிறோம். என்ன பண்ணால் இது நம்ம ஓகே ஃபஸ்ட்டு மிடில் வச்சுக்குவோம். இதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஓகே செட் ஆகுது. ஸோ நம்ம ஃபுல்லாக இது ஒன்றும் லைட்டாக மிஸ்டேக் ஆகுது. ஸோ இந்த மெயினை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு சேம் டிஸ்டன்ஸில் தான் இது பண்ணணும். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூக்கிக்கலாம் நம்மளோட இதுதான் அது. ஓகே, நெக்ஸ்ட்டு சரி பண்ணிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ரொட்டேஷன் பார்க்குறப்ப எல்லாம் பண்ணிட்டோம். மேலே கிளி பார்க்குறப்ப எல்லாம் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயிலிங் ஒர்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மல்டிபிள் கலர்ஸை ஒரே ஒரு ஆப்ஜெக்ட்டில் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படின்னு சொல்லியிருந்தேன் சைடு இருக்கிறதுலாம் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, கலர் கொடுக்குறதுக்கு மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அந்த பார்ட் மாடலிங்கில் பார்த்தோம். ஓகே, இது வந்து பேசிக்காக அந்த இடையில சின்ன சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா அந்த இதுக்கும் இடையில சின்ன சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா பிளாக் கொடுத்துக்கலாம். ஓகே, பிளாக் கொடுத்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபேஸ்க்கும் நம்ம ஒரு இது கொடுக்கணும். இந்த சைடு ஃபுல்லாக ஒரு கலர், அந்த சைடு ஃபுல்லாக ஒரு கலர், அது மாதிரி தான். ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் கொடுத்துட்டு நியூ மெட்டீரியல் ஒயிட் கொடுத்துட்டு அசைன் கொடுத்துட்டோம். ஓகே, இங்கே வந்து அப்படிங்க இது இருக்கா, அதை வந்து நம்ம பிளாக்கில் மாற்றணும் ஆக்சுவலாக. ஓகே, பிளாக்கில் மாற்றிட்டு அசைன். ஓகே, அவ்வளோதான். ஆனால் இந்த ஒயிட்டுக்கு ஏன் இன்னும் அவ்வளோ தெளிவாக கலராக இல்லைன்னு தான் எனக்கு தெரில. மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். புதுசு ஒரு மாடல் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஆக்சுவலாக ஒயிட் கொடுத்துட்டு அசைன் கொடுத்துட்டோம். ஓகே, ஒயிட் வந்துருச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு சைடாக பண்ணல. இப்போது ஓகே, இதுக்கு வந்து புதுசாக ஒரு மெட்டீரியல் க்ரியேட் பண்ணிவிட்டு நியூ கொடுத்துட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா ரெட் கொடுத்துட்டு ஓகே அசைன் கொடுத்தாச்சு. ஓகே, அசைன் கொடுத்து எனக்கு ரெட் கலர் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சைடு என்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ப்ளஸ் ஆட் பண்ணிவிட்டு நியூ கொடுத்துட்டு இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கொடுக்கலாம். கொடுத்துட்டு அசைன் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதை நம்ம செலக்ட் பண்ணி வான ப்ளூ கொடுத்துட்டு அசைன் கொடுத்துட்டோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா க்யூப் மாடலிங் டீட்டெயிலோட ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்குவோம். சேவ் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நான் க்யூப்னு போட்டு ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். ஸோ க்யூப் 1 அப்படின்னு போட்டு ஒன்று சேவ் பண்ணிக்கிறோம். ஓகே, சேவ் பண்ணிட்டோமா, வந்து இதில் பார்க்குறோம். பார்த்திங்க அப்படின்னா அந்த டீட்டெயிலிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது, ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகே, இவ்வளோ க்ளோஸில் போய் பார்த்திங்கன்னா தெரியும் அதோட டீட்டெயிலிங் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா நம்ம எல்லாத்துக்கும் கலர் கொடுத்து முடிச்சாச்சு, டீட்டெயிலிங் பார்த்தாச்சு. பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஆப்ஜெக்ட்டில் மல்டிபிள் கலராக கொண்டு வந்துட்டோம். அதாவது யூவி எடிட்டிங், டெக்ஸ்சர் பெயிண்டிங், ஷேடர் யூஸ் பண்ணாமல் ஒரு இதில் கொண்டு வந்துட்டோம். இந்த டீட்டெயிலிங் பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.